கிளாவிகுலர். கிளாவிக்கிளுக்கு மேலே இருந்தால் சுப்ரா கிளாவிகுலர், கிளாவிக்கிள் கீழே இருந்ததுன்னா இன்ஃப்ரா கிளாவிகுலர். இது வந்து சுப்ரா மேமரி. மேமரினா மார்பு. ஸோ மார்புக்கு சுப்ராங்கிற வார்த்தையே மேலேங்கிறத குறிக்கும், இன்ஃப்ராங்கிற வார்த்தை கீழேங்கிறத குறிக்கும். இன்ஃப்ரா மேமரி, சுப்ரா மேமரி. அதுக்கப்புறம் வந்து சுப்ரா ஆக்சிலரி. ஆக்சிலரினா ஆக்சில்லா அப்படின்னா அக்கிள். சுப்ரா ஆக்சிலரி, கீழே இருந்தால் இன்ஃப்ரா ஆக்சிலரி. இது எல்லா இடமும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பேக் வந்து நம்ம இப்படி வரைவோம். இது சேக்ரம், லேண்ட்மார்க்.